அகல் வச்சு அழகா ஏற்றி வாசல்ல கொண்டு வைங்க. விளக்கேற்றலாம் புடி. இந்த வாசல்ல தட்டலாம் வச்சுக்கோ. நகர் கார்த்தி இதில் வச்சு விளக்கேற்ற சொல்லலாம். பூஜை பண்ணிட்டியா? எல்லாத்துக்கும் தீபம் காமிச்சியா? அம்மையை தான் எடுத்து. சரி, நல்லது. பாரு, இதுதான் பொன் குழந்தை வேணுங்கிறது. நம்மளால முடியலன்னா குப்பையெல்லாம் எடுக்கூடாது. எல்லாத்தையும் அவ இந்த ஹோல் இதையே காட்டுறா. இப்படி அவளுக்கு தெரியாது. அது என்ன குச்சி கையை சுட்டிடும். குச்சியில ஏற்றக்கூடாது. அம்மாச்சி காப்பாத்து சொல்லு. கை கூப்ப குச்சி தூக்கி போட. ஆய் குச்சி அது தூக்கி போட. கண்ணில் குத்திடும். அவளுக்கு விளக்கேத்தனேப்பா. அங்க கண்ணத்துல போட்டுக்க. பிள்ளையா இருக்கு. ஆய் தலையில குட்டிக்கா. கண்ணத்துல போட்டுக்க. காது பிடிச்சி தோப்புக்காரனை போடு. கை கொப்பின்னு பெருமாள் சேவி. மாச்சி காப்பாத்து. அம்மா தாயே சொல்லு. அம்மா தாயே காமாட்சி. போற அதெல்லாம் எடுக்கக்கூடாது. விளக்கு சுட்டுடும். போகக்கூடாது. குங்குமம் தான் இட்டுன்னு இருக்கிய. அப்புறம் என்ன குங்குமம்? எல்லாத்துக்கும் தூப தீபம் காமிச்சிட்டு தேங்காயை உடச்சுற நைவேத்தியம் பண்ணு. எல்லாத்தையும் வச்சு அம்மாச்சி அம்மா தாயே சொல்லு. அம்மா தாயே காப்பாத்து. எல்லாம் நன்னா இருக்கணும். வேண்டிக்கூடா தங்கம். சொல்லண்டா நீ நல்லா வேண்டிக்கூடா அம்மான்ட்டு. சரி காமாட்சி அம்மா குழந்தை நன்னா இருக்கணும். என்ன பண்ற? அவ பெருமாள் சேர்க்கிறாடி. ஏண்டி அவ பாட்டுக்கு சமத்து குழந்தையா தானே நிக்கிறா. அவ அங்க வை. இவ்வளவு வாட்டர். சரி அது இருக்க. நீ அங்க வை. நீ அங்க கொட்டின்காத. அப்படியே வை. அப்புறம் எடுத்துக்கலாம். அங்கேயே வை. அந்த அகல் ஒண்ணு வச்சிருக்கிய அங்கேயே ஏத்து. அங்க பிள்ளையா இருக்கு நேரம்.